ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது நம்ம சௌபிஸ் கிச்சன். இன்றைக்கி சௌபிஸ் கிச்சனில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரெட் சாண்ட்விச் தான் பார்க்க போகிறீங்க. குட்டீஸ்ங்கெல்லாம் ஒரே பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்றைக்கி சாட்டர்டே ஈவினிங்கிறதுனால சீக்கிரமாகவே பசி எடுத்துக்கிச்சு அவங்களுக்கு. அதனால இன்றைக்கி பிரெட் சாண்ட்விச் தான் பண்ண போகிறேன். வாங்க இந்த பிரெட் சாண்ட்விச்சுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். ஆனியன் நல்லா மெலிசாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. டொமேட்டோ வந்து நீங்கள் நீட்டாக கட் பண்ணாலும் ஓகே, இல்லை ஸ்லைஸ் போட்டாலும் ஓகே, அந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குக்கும்பரும் கேரட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன் ஸ்லைஸ் பண்ணி. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சீஸை வந்து திருவிட்டேன் நான். ஏன்னு பார்த்திங்கன்னா பாஸ்தா செஞ்சு தர சொல்லி கேட்டாங்க, அதனால் நான் அந்த சீவி வச்சுட்டேன். கொஞ்சோண்டு செஷ்வான் சாஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், டொமேட்டோ கெச்சப் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ப்ரெட் சைஸ் எடுத்துக்கோங்க. ஒரு 4 ப்ரெட்டு ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு போடுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது மேலே வந்து நம்ம என்ன தடவணும்னு பார்த்திங்கன்னா, நீங்கள் புதினா சட்னி இருந்தால் புதினா சட்னி யூஸ் பண்ணிக்கோங்க. திடீர்னு பிளான் பண்ணதுனால நான் டக்குன்னு செஞ்சிட்ருக்கேன். இதில் மேலே வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம் இப்போ பார்த்திங்கன்னா செஷ்வான் சாஸ். அது கொஞ்சம் காரமாக இருக்கும் குட்டீஸுங்களுக்கு, அதனால் லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நிறையா ஸ்ப்ரெட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணாலே போதும். சௌபிக்கு வந்து காரம் பிடிக்காது, அதனால் வந்து நான் வந்து ஒன்றுத்தில் மட்டும் டொமேட்டோ கெச்சப் போட போகிறேன். மற்றது எல்லாத்துலேயுமே வந்து நான் வந்து செஷ்வான் சாஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன். சூப்பர் மார்க்கெட் எல்லாத்துலேயுமே கிடைக்குது. செஷ்வான் சட்னின்னு கிடைக்குது, செஷ்வான் சாஸுன்னு கிடைக்குது. நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். செஷ்வான் சட்னி தான் நான் இப்போ எடுத்து வச்சுக்கிறது. சூப்பராக இருக்கும். இது பாஸ்தாவுக்கு கூட இந்த செஷ்வான் சட்னி போடுவாங்க. நான் இந்த பாஸ்தா செய்கிறதுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். சீஸ்லாம் நல்லா சீவி வச்சிட்டேன் பாஸ்தா செய்கிறதுக்கு. திடீர்னு பிளான் மாறிடுச்சு. ரிஷி வந்து எனக்கு சாண்ட்விச் தான் வேணும்னு ஒரே அடம் பிடிச்சிட்டான். அதனால் சரி சாண்ட்விட்சே போட்டுடலாமே சொல்லிவிட்டு போட்டுட்டு இருக்கேன். 3த்தில் மட்டும் நான் வந்து செஷ்வான் சாஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த 1த்தில் மட்டும் நான் சௌபிக்காக கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இதில் பட்டர் கூட நீங்கள் நார்மலாக இது எதுவுமே சட்னி இல்லை அப்படின்னா நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பட்டர் கூட தடவிக்கலாம் லைட்டாக. இப்போ இதை கட் பண்ண இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் ஒன்று ஒன்றா வச்சிடலாம். அதில் எல்லாத்துலேயுமே ஆனியன் 2 ஸ்லைஸு, டொமேட்டோ, கேரட்டு, குக்கும்பர், இது எல்லாமே அதில் நம்ம வச்சு கொடுக்கும்போது குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. ஆனால் சௌபிக்கு வந்து ஆனியன் பிடிக்காது, டொமேட்டோவும் பிடிக்காது. அதனால் சௌபிக்கு வெறும் குக்கும்பரும் கேரட் மட்டும்தான் வச்சு தரப்போகிறேன். நீங்கள் வெளியெல்லாம் கூட்டிகிட்டு போய் இந்த சாண்ட்விச் வாங்கி தரதை விட நம்ம வீட்டிலே ஹைஜீனிக்காக நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா நம்ம மனசுக்கும் திருப்தியாக இருக்கும். பசங்க ஹெல்த்தியாக சாப்பிட்டாங்க அப்படின்றது. நம்ம இதை செஞ்சு கொடுக்கறதுல நம்மளுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாத்தையும் நம்ம இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் வச்சாச்சு. சௌபிக்கு வெறும் கேரட்டு குக்கும்பர் மட்டும் நான் வைக்க போகிறேன். நீங்கள் இதில் சீஸ் மட்டும் தடவி கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம். நீங்கள் இந்த சட்னிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் சீஸ் மட்டும் வச்சு பட்டர் லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி இந்த கேரட் எப்போயுமே நம்ம வீட்டில் இருக்கும், கேரட் வச்சு சாண்ட்விச் பண்ணாலும் ஓகே தான். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட நீங்கள் போட்டு கொடுக்கலாம். கட் பண்ணி ட்ரையாங்கிள் ஷேப்பில் கொடுக்கலாம். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். திடீர்னு நான் சீஸ் பாஸ்தா செய்யலான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பசங்க வந்து திடீர்னு சாண்ட்விச் கேட்டதுனால அப்படியே சீஸ் வந்து எப்போயுமே இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு லாஸ்ட்டில் அது மேலே தான் நான் சீவுவேன் இந்த சாண்ட்விச்சுக்கெலாம். ஆனால் வந்து திடீர்னு பிளான் மாறி போயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டு இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம என்ன போடுறோன்னு பார்த்திங்கன்னா பெப்பர் தான் ஆட் பண்ணிகிட்ருக்கோம். பெப்பர் லைட்டாக போட்டால் போதும் குட்டீஸ்களுக்கு. போட்டு முடிச்சுட்டு இன்னொரு ப்ரெட் ஸ்லைசஸ் எடுத்து அது மேலே நம்ம சட்னி தடவி வைக்கிறதுனால வைக்கலாம், இல்லை அப்படியே வைக்கிறதுனாலும் வைக்கலாம். இப்போ அதில் சீஸ் வச்சுக்கலாம். நான் சீஸ் வந்து மேலே சீவணும்னு பார்த்தா அது முடியல. ஓகே, நான் பிச்சு போட்டுக்கிறேன். ஒரு 4 பீஸு சின்னதாக பிச்சு போட்டுக்கோங்க. நீங்கள் கடையிலே சீஸ் ஸ்லைஸ் கூட கிடைக்குது, அதை கூட வச்சு நீங்கள் மேக் பண்ணலாம். நான் மொசரெல்லா சீஸ் தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. எல்லாத்துலேயும் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். சூப்பராக இருக்கும் இந்த சாண்ட்விட்சை.
நீங்களும் கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. திடீர்னு பிளான் மாறிடுச்சு. ஓகே, இருந்தாலும் நம்ம என்ஜாய் பண்ணலாம். எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. லைட்டாக வச்சாலே போதும், அது மெல்ட் ஆகிடும். சில குழந்தைங்களுக்கு வந்து சீஸ் பிடிக்காதுன்ற குழந்தைங்களுக்கு ஒரு பீஸ் மட்டும் வச்சு கொடுங்க. ஓகே, இப்போ எல்லாமே ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக அது மேலே வந்து நம்ம இன்னொரு ப்ரெட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். நீங்கள் வந்து சட்னி தடவி வைக்கிறதுனால வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக ப்ரெட்டை எடுத்து அப்படியே மேலே வச்சு கூட நீங்கள் டோஸ்ட் பண்ணி கொடுக்கலாம். பட்டர் போட்டு டோஸ்ட் பண்ணலாம் நம்ம இன்றைக்கி. அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. இதே மாதிரியே எல்லா ப்ரெட்லேயும் நம்ம வச்சிடலாம். நீங்கள் சட்னி தடவையும் வைக்கலாம், இல்லைனா அப்படியே வைக்கலாம். சௌபிக்கு சட்னி பிடிக்காதுன்றதுனால நான் அப்படியே வச்சிட்டேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு தோசைக்கல் வச்சிடலாம். இப்போ நம்ம தோசைக்கல் வச்சு நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ தோசைக்கல் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பட்டர் கொஞ்சம் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் மெல்ட் ஆனால் போதும், ரொம்ப மெல்ட் ஆனால் கருகி போயிடும். அதனால் லைட்டாக மெல்ட் ஆகும்போதே நம்ம வந்து ப்ரெட்டை எடுத்து அதில் வச்சிட்டிங்கன்னா சூப்பரான மொறுமொறுன்னு சாண்ட்விச் நம்மளுக்கு கிடச்சிரும். நல்லா மெல்ட் ஆகுது பாருங்கள். நீங்கள் நெய் யூஸ் பண்ணி கூட நீங்கள் டோஸ்ட் பண்ணி கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நம்ம வந்து நார்மலாக கொஞ்சமாக ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை நெய் யூஸ் பண்ணிக்கோங்க லைட்டாக. பட்டர் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அந்த ஸ்மெல்லு. அதனால் பட்டர் நான் யூஸ் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒரு பீஸாக அதில் எடுத்து வச்சிடலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சூப்பரான நம்மளுக்கு கொஞ்ச நேரத்தில் ப்ரெட் சாண்ட்விச் கிடச்சிரும். நல்லா திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான சாண்ட்விச் ரெடி ஆகிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாண்ட்விச் ரெசிபிலாம் உங்கள் குட்டீஸுங்களுக்கெலாம் பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக எங்கள் குட்டீஸுங்களுக்கு சாண்ட்விச் ரொம்ப பிடிக்கும். எப்பயாவது கொடுக்கறதுல தப்பு கிடையாது. நீங்கள் கோதுமை ப்ரெட்டில் கூட செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், சூப்பராக மொறுன்னு ஒரு சாண்ட்விச் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. சௌபிக்கு ரிஷிக்கோ இப்போ சர்வ் பண்ணிடலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாண்ட்விச் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்ன பண்ணணும்? லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த சாண்ட்விச் ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு டிஷ்ஷில் மீட் பண்ணலாம். பபாய், see you. இப்போ நாங்கள் என்ஜாய் பண்ண போகிறோம். பபாய்.